நாசா மூலமா ஸ்பேஸ்க்கு போன இந்திய வம்சாவளி பெண் கல்பனா சாவ்லாவுக்கு உண்மையிலே என்னதான் நடந்துச்சு? ஆஸ்ட்ரோனட் ஆகும்போதே நான் விண்வெளி பயணத்துக்காக தான் பிறந்தேன், அதுல என்னோட உயிரே போனாலும் கவலைப்பட மாட்டேன்னு சொன்ன கல்பனா சாவ்லாவோட கடைசி நிமிடங்களை பத்தி கேட்கும்போது உங்களோட கண்கள் கண்டிப்பா கலங்கிடும். 1962ல ஹரியானா மாநிலம் கர்னல்ல பிறந்த மிடில் கிளாஸ் பொண்ணான கல்பனா சாவ்லாவுக்கு சின்ன வயசுல இருந்து ஏரோப்ளேனும் விண்வெளியும் ரொம்ப பிடிக்கும். இதனால அவங்க வீட்டை கிராஸ் பண்ணி போற ஏரோப்ளேன்ஸோட டைமிங்கை கூட நோட் பண்ணி வச்சிருப்பாங்களாம். இந்தியாவிலே ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அமெரிக்கால 2 மாஸ்டர் டிகிரியும் PhDயும் கம்ப்ளீட் பண்றாங்க. அதுக்கப்புறம் 1995ல நாசால ஒரு ஆஸ்ட்ரோனட்டா ஜாயின் பண்றாங்க. இவங்களோட ஃபர்ஸ்ட் மிஷன் பார்த்தோம்னா 1997ல கொலம்பியா ஸ்பேஸ் ஷட்டில் மூலமா விண்வெளிக்கு போறாங்க. ஸ்பேஸ்ல சுமார் 376 மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணிட்டு விண்வெளிக்கு போன முதல் இந்திய பெண்ணுங்கிற சாதனையோட பூமிக்கு திரும்புறாங்க. அடுத்து 2003ல அவங்களோட 2வது மிஷன்ல 16 நாள் விண்வெளியிலேயே இருந்து 80க்கு மேல ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு பிப்ரவரி 1, 2003 அன்னைக்கு பூமிக்கு திரும்பும் போது தரையிறங்கிறதுக்கு 16 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்பேஸ் ஷட்டில் வெடிச்சு சதுருது. இதுல கல்பனா சாவ்லாவோட சேர்த்து மொத்தமா 7 ஆஸ்ட்ரோனட்ஸ் இறந்து போறாங்க. இந்த ஃபேக்ட் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு இந்த மாதிரி வாவ் ஃபேக்ட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.